ஓம் அமிர்தேஷ நமஹ. ஓம் நம சிவாயா. January 16 இன்னைக்கு அம்மா நம்மளுக்கு என்ன மெசேஜ் கொடுக்குறாங்க அப்படின்னா, நீங்கள் எந்த செயலை செய்தாலும் விழிப்புணர்வுடன் செய்ய முயலுங்கள். அந்த விழிப்புணர்வு உங்கள் சுமைகளை எல்லாம் இறக்கி வைத்துவிட்டு நீங்கள் சுதந்திரமாக இருக்க உதவும் அப்படின்னு சொல்றாங்க. நம்ம செய்யற சில மிஸ்டேக்ஸ்ல தான் நம்ம நிறைய விஷயங்களை இழக்கிறோம் இல்லையா? நம்ம இப்போ ஒரு கவலைப்படுறோம் அப்படின்னா கண்டிப்பா நம்ம தான் அதுக்கு காரணமா இருந்திருப்போம். விழிப்புணர்வு இல்லாம ஒரு தவறு செஞ்சிருப்போம். ஆனா நம்ம எந்த செயல் செஞ்சாலும் சரி, அது சின்னதோ பெருசோ, அதை விழிப்புணர்வோட முடிஞ்ச அளவுக்கு அதை கரெக்டா செய்ய நம்ம ட்ரை பண்ணணுமா. அலுப்பு படக்கூடாது, சோம்பேறித்தனம் படவே கூடாது. அதனாலதான் நம்ம நிறைய அடி வாங்கிக்கிட்டு இருக்கோம். சோ அந்த மாதிரி நம்ம விழிப்புணர்வோட செய்யும் போது கண்டிப்பா நம்ம சுதந்திரமா வாழக்கூடிய அந்த சூழ்நிலை நம்மளுக்கு அமைஞ்சிரும் அப்படின்னு அம்மா சொல்றாங்க. ஓம் அமிர்தேஷ நமஹ. ஓம் நம சிவாயா.